ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் ஏபி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எப்படின்னா, 20 ரூபாய் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ எல்லோரும் போய் பாருங்கள், பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ போடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, இப்போ ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக மழை பெஞ்சிருந்தது. ஒரு 5-6 நாளாக கண்டினியூஸாக மழை, ஒரு 10 நாள். அப்போ அதில் எடுத்த கொஞ்சம் எங்கள் ஊரில் உள்ள கொஞ்சம் ஃப்ளட் ஆகிடுச்சு, ஃபுல்லாக ஃப்ளட்டாக இருந்துச்சு. ஸோ அதில் உள்ள ஃபுட்டேஜ் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த இது போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த ஃபுட்டேஜஸ்லாம் கொஞ்சம் போடுறேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாகவே அந்த டைமில் ஃபுல்லாக ஃப்ளட் ஆகிடுச்சு. பஸ் எதுவும் போகலாம் வரலாம். ஹைட்டு ஃபுல்லாக தண்ணி, வயல் எல்லாமே ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோலாம் இருக்குது. இது வந்து எப்போவுமே அப்படி தான், எல்லாருமே திருவிழா மாதிரி பார்க்க போவாங்க மழை பெஞ்சதுன்னா. ஸோ அந்த வீடியோஸ்லாம் போடுற ரோடெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சென்னையிலலாம் வந்து எப்போமாச்சும் தான் ஃப்ளட் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இங்கே வந்து அப்படி இல்லை, எப்போவுமே ஃப்ளட் இருக்கும். மழை பெஞ்சு ஃபுல்லாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கண்டினியூவாக மழை அடித்தாலே ஃபுல்லாக அங்கே தண்ணியாக இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த ஃபுட்டேஜெலாம் உங்களுக்கு ஆட் பண்ணி போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் அந்த வீடியோஸ்லாம். அண்ணா எங்கே டியூட்டியா வீட்லையா? இது எப்படி முன்கும் பேக்கு போகுது, தண்ணியை போச்சா? சரி, எல்லா வண்டியும் தள்ள வண்டி பூரா உள்ள ஏற முடியாது. 39 ரூபாய். மற்ற ஒரு ஆளை பார்ப்போம். இப்போ தான் விழுது கரெக்டாக. அந்த வக்கீல் வண்டியை போய்க்கலாம். ஆமாம், அது அப்படியே நிற்கல. ஆனால் எடுத்து இப்போ தான் விட்டான். அப்படியே இருட்டி வச்சு அடுத்த மழை வரும். கொடி தான் இருக்குது, கொடி தான் இருக்குது. அங்கே இருக்குமா? இழுக்கு இதெல்லாம் எக்ஸாக்டாக எந்த இடம்னு தெரியல. நான் பிகாஸ் இந்த இடத்துல நான் போகலை. வீட்டில் அப்பாலாம் அனுப்பிச்சி கொடுத்தாங்க இந்த வீடியோலாம் எனக்கு. ஸோ எல்லாம் பக்கத்துலேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ்லாம் நான் பார்க்கல. அதான் நம்ம ஊர் பக்கத்தில் நான் எப்பவுமே தெரியுது, அந்த ஒரு அருவி ஒன்று உண்டு, அந்த இடத்துல உள்ள இதுதான்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஃபுல்லாக மேலே மலையிலேருந்து எங்களை வருது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு ஃபால்ஸ் இது ஆக்சுவலி. இந்த வீடியோவில் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக எவ்வளோ கூட இருக்குது, எவ்வளோ ஸ்லோவாக வந்துட்டே இருக்குது. அப்புறம் ஃபுல்லாக வர இங்கே வரைக்கும் வருது. இது இந்த ஃபால்ஸில் இருந்த ஃபால்ஸ் இருக்கிற மேலே ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்தில் எல்லாம் சுற்றி மழைன்னு வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லா இடம் எடுத்துக்கணும். அந்த பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து போக ஸ்பீடாகிட்டு இருக்காங்க. விறகு ஹோட்டலுக்கு விறகு வந்துட்டு கொஞ்சம் அப்படி என்ன எடு இதெல்லாம் எக்ஸாக்டாக எந்த பிளேஸ்ன்னு தெரியல, சரியாக தெரியல. இது எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்தது ஆக்சுவலி. எங்கேயோ பார்த்த பிளேஸ் மற்ற பக்கத்தில் நியர்பையாக தான் இருக்கும், ஆனால் எந்த இடம் எனக்கு கெஸ் பண்ண முடியல. இந்த வீடியோ இப்போ தான் நான் பார்க்குறேன். ஸோ எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது தண்ணி. எங்கேருந்துனா மலையிலேருந்து இதெல்லாம் இங்கே உள்ள மலை பக்கத்தில் இருந்து வரக்கூடிய தண்ணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா தொடுத்து பெஞ்சுன்னா இப்படி தான் மழை ஃபுல்லாகவே தண்ணி எல்லா இடமும் ஆகுது. இப்படி தான் இருக்குது எல்லா இடமும்.
இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் உள்ள அந்த மழை நின்னதுக்கப்புறம் உள்ள ஃபுட்டேஜ் இதெல்லாம். அப்படியே தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக ஆரம்பிச்சிடும் பாருங்கள். முதல்ல பார்த்துருந்தோம் இந்த ரோடு எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த இப்போ ஒரு பைக் வருது பாருங்கள். இந்த ரோடு ஃபுல்லாக எப்படி இருக்குது தண்ணி, ரோடே தெரியலையா? இப்போ பாருங்கள் தண்ணி எல்லாமே இறங்கி கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு. இதுதான் இந்த ஏரியா. இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்னு, தண்ணி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக அதாவது எப்படின்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மழை பெஞ்சாலே ஃபுல்லாகவே தண்ணி ஆகிடும். அப்புறம் காலையில் வேலைக்கு போவாங்க நிறைய பேர், பைக்கில் காரில் பஸ்ஸில் போவாங்க. காலையில் ஒன்றும் இருக்காது, வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக இருக்கும், எல்லா இடமும் தண்ணி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்கள் ஏரியாவிலலாம் இருக்குமா மழை பெஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மழை பெஞ்சா எல்லா இடத்துலையும் இருக்கும், பட் இந்த அளவுக்கு ஃப்ளட் வரதுக்கு சான்சஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். மேலே இது போன்ற வீடியோக்களுக்கு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.